என் அன்பு பிள்ளையே, உன் மனதில் உள்ள குமுறலை நான் அறிவேன் குழந்தையே. அது உன் வாழ்வில் நிம்மதியை கிடைக்கின்றது. நீ கவலைப்படாதே, நான் இருக்கின்றேன். உன்னை நிச்சயம் செம்மைப்படுத்துவேன். யாருக்கு கஷ்டங்கள் இல்லை, யாருக்கு துன்பங்கள் இல்லை. கர்ம பலன்களின் ஆதிக்க சூழ்நிலையா நீ விரும்பிய எண்ணங்கள் அனைத்தும் தள்ளி போகும் சூழ்நிலைக்கு தள்ளப்படுகின்றது. எனக்கு ஆராதனை செய்யக்கூட பணம் இல்லையே என்று கவலைப்படாதே. காமம், குரோதம், லோபம், மோகம், மதம் ஆகிய கெட்ட குணங்களையே நான் உன்னிடம் தட்சணையாக கேட்கின்றேன். பணத்தை அல்ல குழந்தையே. இந்த குணங்களை தட்சணையாக யார் எனக்கு கொடுக்கின்றார்களோ அவர்களை விட்டு நான் ஒருபோதும் விலகுவதில்லை. உனக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் என்னை நினைத்து பிரார்த்தனை செய். நீ பிரார்த்தனை செய்யாவிட்டாலும் பரவாயில்லை. உன் சாயப்பாவாகிய நான் உன்னை கவனித்துக் கொண்டு தான் இருக்கின்றேன். உன் மேல் அக்கறையுடன் தான் இருக்கின்றேன். உன் வாழ்வில் அற்புதங்களும் ஆச்சரியங்களும் நடக்கும் குழந்தையே. மனதில் பலம் இல்லாமல் தவிக்கின்றான் என் பிள்ளையான நீ வேதனை கொள்ளலாமா? உனக்கு நான் இருக்கின்றேன் தங்கமே. நீ நிச்சயம் வெற்றி காண்பாய், மிக விரைவில் உயர்ந்து நிற்பாய். பொறுத்திரு, காத்திரு, அனைத்தும் நடக்கப் போகின்றது. உன்னை விட்டு அனைத்து கெடு பலன்களும் அகலப் போகின்றது. நிச்சயம் ஒரு நாள் உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வருவேன். உனக்கும் உன் குடும்பத்தினருக்கும் உன் சாகப்பாவின் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் எப்பொழுதும் உண்டு தங்கமே. ஏமாற்றம் ஏற்படும் வேளையில் ஏமாற்றிவிட்டார்களே என அவர்களை குறை கூறுவதை விட ஏமாற்றப்படும் அளவு முட்டாளாய் இருந்து விட்டோமே என எண்ணுங்கள். மீண்டும் ஏமாறாமல் இருக்கலாம். உன்னை விட உனது பிரச்சனைகளை பற்றி உன்னை படைத்தவனுக்கு நன்றாக தெரியும். அவன் மீது முழு நம்பிக்கை வை. அவன் உன்னை காப்பான். உனக்கு நம்பிக்கையும் பொறுமையும் இருந்தால் உன் வாழ்க்கையை சீராக்குவேன் தங்கமே. சிலர் உனக்கு பின்னால் உன்னை பற்றி கேலியாக பேசுவதை கேட்டு வருந்திக் கொண்டிருக்கின்றான். ஒன்றை நன்றாக புரிந்து கொள். அவர்கள் விமர்சனம் செய்யும் காரணம் தெரியுமா? உன் தரத்திற்கு வர முடியாத போது, உன்னிடம் இருப்பது போன்று அவர்களிடம் இல்லாத போது, உன்னை துன்புறுத்தி அது முடியாத போதுதான் அவர்கள் இப்படி செய்கின்றார்கள். இன்னும் உன் வாழ்வில் பல அற்புதங்கள் நடக்கப் போவதையும் பார்க்கப் போகின்றார்கள். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்தங்கமே. நீ என் உயிரான குழந்தை. நீதான் எனக்கு உலகம். உன்னை முதுகில் குத்துபவர்களை கண்டு வேதனை கொள்ளாதே. போர்க்களத்தில் புறமுதுகை காட்டுபவர்கள் வீரமானவர்கள் அல்ல. என்னுடைய முழுமையான அருளால் உன்னை நான் ஆசிர்வதிப்பேன். வாழ்க்கையில் ஜெயிப்பான். உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி வரும். நீ என்னை நினைக்கும் போது உனக்குள் ஒரு சிலிர்த்த உணர்வை ஏற்படுத்தும். அதுதான் நீ என்மேல் கொண்ட உண்மையான அன்பின் வெளிப்பாடு. உன்னை என் உயிராய் நான் காப்பேன் தங்கமே. இவ்வுலகில் யார் உன்னை கைவிட்ட போதிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை குழந்தையே. என் பிள்ளைகளை காப்பதை விட வேறு வேலை எனக்கில்லை. உன் அன்பிற்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் உன் சாயி இதோ உனக்காக உன் இதயத்திலேயே வசித்துக் கொண்டிருக்கின்றேன். கலங்காதே, ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். பொறுமையையும் பக்தியையும் ஒருபோதும் கைவிடாதே. அதற்கான பலன் கிடைக்காமல் போகாது குழந்தையே. கெட்டவை நீண்ட காலம் நிலைத்திருக்காது. நல்லவைக்கு முடிவே கிடையாது. நீ விதைக்கும் நல்ல எண்ணங்களும் செயல்களும் கெட்டவைகளை அழித்து ஜெயிக்கும். சந்தோஷமான விஷயம் ஒன்று உனக்காக காத்திருக்கின்றது குழந்தையே. தயாராக இரு. உன் லட்சியம் நிறைவேறப் போகின்றது. இனி அனைத்தும் சுபமாக நடக்கும். நற்குணங்கள் கொண்ட நீ எஞ்சியுள்ள உன்னது கர்ம பலன்களை கழித்துவிட்டு சந்தோஷத்தையும் நிம்மதியையும் பெறுவார். நினைவில் கொள் குழந்தையே, தீயவர்கள் தற்போது நன்றாக இருப்பது போல தோன்றும். ஆனால் அவர்களின் கர்ம காலம் மிகவும் மோசமானதாக இருக்கும். உன் சாயப்பாவின் வார்த்தையை கேள். இன்னும் 7 நாட்களுக்குள் உனக்கு சந்தோஷத்தை அளிக்கப் போகின்றேன். கலங்காதே. சத்தியம் குழந்தையே, இன்றும் நான் உயிரோடு இருக்கின்றேன். இதை உறுதியாக நம்பு. யார் கைவிட்ட போதிலும் என் குழந்தையாகிய உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். இது சத்தியம். நீ துவண்டு போகும் சமயத்தில் யாரும் இல்லை என்று கலங்காதே. உனக்காக ஏதோ ஒரு உருவில் உன்னுடன் துணையாக நான் வருவேன். மரணத்தை காட்டிலும் கொடுமையானது மனக்கவலை. மரணம் ஒருமுறைத்தான் கொல்லும். மனக்கவலை நொடிக்கு நொடி கொல்லும். அன்பு குழந்தையே, யாரைப் போலவும் இல்லாமல் இதுதான் நான் என்று தன் இயல்பு மாறாமல் வாழ்வதும்
ஒரு வகையில் வாழ்நாள் சாதனைத்தான் குழந்தையே. சாவி இல்லாத போட்டை மனிதன் உருவாக்குவதில்லை. அதேபோல் தீர்வு இல்லாத பிரச்சனைகளை இறைவனும் அனுமதிப்பதில்லை. உன்னை நேசிக்க யாரும் இல்லை என்று கவலைப்படாதே. நீ பிறப்பதற்கு முன்பே உன் தாய் உன்னை நேசிக்க தொடங்கிவிட்டாள் என்பதை நீ ஒருபோதும் மறந்து விடாதே. நிம்மதியான வாழ்க்கை என்பது ஓடி ஓடி சம்பாதித்து ஆடம்பர வாழ்க்கையை வாழ்வதில் இல்லை, இருப்பதை வைத்து நோய் நொடி இல்லாமல் வாழ்வது தான். பொய் சொல்லி தப்பிக்காதே, உண்மையை சொல்லி மாட்டிக்கொள். பொய் வாழ விடாது, உண்மை சாக விடாது. உன்னை குறை கூறும் பலருக்கு உத்தமனாக வாழ்வதை விட உன்னை நம்பும் சிலருக்கு நல்லவனாகிரு. வலி என்று சிரிக்கும் சிரிப்பிற்கும் வழி என்று சிரிக்கும் சிரிப்பிற்கும் அர்த்தங்கள் ஆயிரம் உண்டு. வலிகளை சுமந்து வழியை தேடும் பயணம்தான் இந்த வாழ்க்கை. எல்லோரும் நல்லவர்கள் என்று நினைப்பது தவறில்லை, ஆனால் எல்லா நேரமும் நல்லவர்களாகவே இருப்பார்கள் என்று நினைப்பது தான் தவறு குழந்தையே. எதையும் சாதாரணமாக எடுத்துக்கொள்ள மனம் மட்டும் நம்மிடத்தில் இருந்துவிட்டால் இந்த உலகில் நம்மை விட சந்தோஷமானவர்கள் யாரும் இருக்க முடியாது. உறவு இல்லாதவர்களிடம் மட்டுமல்ல, உரிமை இல்லாதவர்களிடமும் எதையும் எதிர்பார்க்காதே. மிஞ்சுவது ஏமாற்றம் மட்டுமே. ஏமாற்றங்களையும் துரோகங்களையும் அதிகம் சந்தித்து பார். வாழ்க்கையில் தத்துவம் மட்டுமல்ல, அறிவும் தானாகவே வளரும். இல்லாதவன் கேட்கின்றான், இருப்பவனோ மறுக்கின்றான், இறைவனோ சிரிக்கின்றான். தோற்றத்தை வைத்து யாரையும் வேண்டாம் என்று ஒதுக்கி விடாதே. ஒருவேளை அவருக்கு சேர வேண்டிய மொத்த அழகையும் கடவுள் அவர் இதயத்தில் வைத்திருக்கலாம். ஒரு பொருள் கிடைக்கும் போது தெரியாது, அது தொலைக்கும் போது தான் தெரியும் அது நமக்கு எவ்வளவு முக்கியமானது என்று. மற்றவர்கள் பொறாமைப்படுகின்ற அளவிற்கு வாழ வேண்டும் என்று அவசியம் இல்லை. பெற்றவர்கள் பெருமைப்படும் அளவிற்காவது வாழ்ந்து காட்டு குழந்தை. பின்னோக்கி பார்க்காதே, எப்போது முன்னோக்கி. நீ எதை செய்ய விரும்புகின்றாயோ அதையே பார். நீ முன்னேறுவது உறுதி. உன் பலத்தோடு மோதுபவன் எதிரி, உன் பலவீனத்துடன் மோதுபவன் துரோகி. இன்பத்திற்காக மட்டும் அன்பை தேடி செல்லாதே. துன்பத்திலும் ஆறுதல் அளிக்கும் உறவை தேடும், அதுவே இறுதி வரை அன்பாக இருக்கும். ஏன் தங்கமே, ஒரு அளவிற்கு மேல் யாரிடமும் இறங்கி போகாதே. பிறகு உன் மதிப்பு என்னவென்று உனக்கே தெரியாமல் போய்விடும். தனியாக போராடுகின்றேன், வெற்றி பெறுவேனா என்று நினைக்காதே. நீ தனியாக போராடுவதே வெற்றித்தான் தங்கமே. அஞ்சியும் வாழாதே, யாரிடமும் கெஞ்சியும் வாழாதே. உனக்கான வாழ்க்கையே வாழ். தனியாக பறக்கும் பறவைக்கு என்றுமே வலிமை அதிகம். தனியாக விடப்படும் போதுதான் உங்கள் பலம் என்னவென்று உங்களுக்கே தெரியும். தனியாக எடுக்கும் முடிவுகளுக்கு என்றுமே வெற்றித்தான் குழந்தையே. நமது எண்ணம் தான் நமக்கு முதல் பயமே. என்ன நடக்குமோ என்று பயப்படுவதை விட நடப்பது நடக்கட்டும் என்று தைரியத்தோடு இருந்தால் நடப்பது அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நீ நடந்ததையே நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றா? இனி உனக்கு நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும் குழந்தையே. கலங்காதே, விடாமுயற்சியுடன் நீ செய்யும் வேலைகள் அனைத்தும் வெற்றி பெறும். நீ நலமோடும் வளமோடும் வாழ்வாய். உன் மனதில் இனம் புரியாத குழப்பங்கள் ஏற்பட்டுள்ளது, அதனால் என்ன செய்ய போகின்றோம் என்று கலங்குகின்றார். விரைவில் மாறுதல்கள் ஏற்பட்டு உன் மனம் தெளிவு பெறும். கலங்காதே, என் திருவடியில் உன் பாரத்தை இறக்கிவிடும். உன் கவலை பயம் கலக்கம் எல்லாம் மாறும். சோதனைகளையும் வேதனைகளையும் கண்டு சோர்ந்து போகாதே. புயலுக்கு பின் அமைதி போல் இவைகளை கடந்து வந்த பின் மகிழ்ச்சி கண்டிப்பாக கிட்டும் குழந்தையே. உன் மனம் குளிரப் போகின்றது, உற்சாகமாயிரு. நீயே உன் வாயால் விரைவில் கூறுவா, சாயப்பா நான் சந்தோஷமாக இருக்கின்றேன் என்று. என் செல்ல பிள்ளையான உனக்கு குறைகள் ஏற்படாமல் நான் பாதுகாப்பேன். உனது வாழ்க்கை வண்ணமயமாக போகின்றது. இது அருள் வாக்கல்ல குழந்தையே, உன் சாயப்பாவின் சத்திய வாக்கு. உன் வாழ்க்கை என் கையில், நீயும் உன் குடும்பமும் என் முழு பொறுப்பு. நீ நிச்சயம் நல்ல நிலைமைக்கு வருவா, நம்பிக்கையுடன் இரு. பணத்தை வைத்து எந்த ஒரு உறவையும் மனிதரையும் தாழ்வாக கருதாதீர்கள். ஏனெனில் வாழ்க்கை நிரந்தரமில்லாதது, நொடியில் அனைத்தும் மாறிவிடும். வாழ்க்கை புரியாத போது தொடங்குகின்றது, புரிகின்ற போது அது முடிந்து விடுகின்றது. வாழ்க்கையில் நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்கின்ற முதல் விஷயம் நாம் பாசம் வைத்திருக்கும் அனைவரும் நம் மீது பாசமாக இருப்பார்கள் என்று கற்பனை செய்வது தான் குழந்தையே. இதுவும் கடந்து போகும் என்பதை விட இதுவும் பழகி போகும் என்பதே வாழ்க்கைக்கு சரியாக பொருந்துகின்றது. நன்றி மறந்தவர்களை எண்ணி ஒருபோதும் உன் நிம்மதியை இழக்காதே. உன் நன்றியை மனிதர்கள் மறந்து போகலாம்,
ஆனால் தெய்வம் ஒரு நாளும் மறக்காது. கல்லால் அடிக்கும் காயங்களை விட சொல்லால் அடிக்கும் காயங்களுக்குத்தான் வலிகள் அதிகம். இதுவரை நடந்ததை யோசிப்பதை விட இனி எப்படி நடக்க வேண்டும் என யோசிப்பவர்களே வாழ தெரிந்தவர்கள். நம் மனதிற்கு பிடித்தவர்கள் நம்மை கஷ்டப்படுத்தும் போது அவர்கள் மேல் கோபம் வராது, கண்களில் கண்ணீர் தான் வரும். கலங்காதே தங்கமே, உன் சாயப்பா என்றும் நான் உனக்கு துணையிருப்பேன். என் வைரமே, நீ மிகவும் அவசரப்படுகின்றாய். நல்லவர்கள் என்றும் தோற்பதில்லை. என்னை நம்பியவர்களை நான் என்றுமே கைவிடுவதில்லை. எதையும் எதிர்த்து நில். துணையாக உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். என்னிடம் வந்து உனக்கு தேவையானதை எடுத்துக்கொண்டு செல். உன் வருகைக்காக உன் சாயப்பா ஆவலாக இருக்கின்றேன். இல்லை என்ற சொல்லை இல்லாததாக்கி, எல்லாம் உள்ளது என்ற நிலையாக்கி, மஞ்சளும் தந்து, குங்குமமும் தந்து, மணிமணியாக குழந்தை செல்வங்களை தந்து, வாழத் தேவையான செல்வங்கள் 16 உனக்கு நான் தந்தருள்வேன். குழந்தையே, நீ யாரையும் காயப்படுத்தாதே. எல்லோருக்கும் நல்லவனாயிரு. பொறுமையை இழக்காதே. நம்பிக்கையுடன் இரு. திடீரென கிடைக்கும் அன்பை நம்பி வாழ்க்கையில் வெகு தூரம் பயணம் செய்யாதே. பொய்யான அன்பு காரியம் முடிந்த பின் உன்னை விட்டு விலகிவிடும். குழந்தையே, வரும் காலம் உன்னை குறைவில்லாமல் வாழ வைக்கும். நான் அடிக்கடி சொல்வது அதுதான். பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. வாழ்வில் நீ மகிழ்ச்சியாக வாழப்போகின்றா. வாழ்க்கை என்பது பரீட்சை போல. வரும் துன்பங்களை எல்லாம் தேர்வெழுதி வெற்றி பெற்றால் போதும், வாழ்க்கை இனிமையாக இருக்கும். உலகத்திலேயே மிகவும் விலை உயர்ந்த விஷயம் நம்பிக்கை. அதை அடைய வருஷங்கள் ஆகலாம். அது உடைய சில நொடிகள் போதும் குழந்தையே. பல பேரிடம் நாம் நிறைய கற்றுக்கொள்கின்றோம், ஆனால் அதை நினைவில் வைக்கத்தான் மறந்து விடுகின்றோம். உன் அருகிலேயேத்தான் நான் இருக்கின்றேன். என் ஆதரவு என்றும் உனக்குண்டு. எதிலும் துணிந்து இறங்கு. வெற்றி உனக்கே. நாளைய விடியல் உனதாகட்டும். உயிரே போகும் நிலை வந்தாலும் நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. இழந்தவைகளை மீண்டும் கொண்டு வரும் ஆற்றல் அந்த நம்பிக்கைக்கு மட்டுமே உண்டு. இன்பமயமான வாழ்க்கை எந்த நிமிடத்திலிருந்து ஆரம்பமாகிவிட்டது. உன் துன்பங்கள் அனைத்தும் முடிந்து விட்டது. இனி எல்லாம் சுகமே. உன் இல்லத்தில் இருள் நீங்கி வெளிச்சம் வந்துவிட்டது. சந்தோஷமாக இருக்கப் போகின்றார். பட்டு போன மரத்திற்கு பறவைகளும் வருவதில்லை. பணம் இல்லாதவன் வீட்டிற்கு உறவுகளும் வருவதில்லை. என்னால் எதையும் முடியாது என்று சொல்லாதே. நீ நம்பிக்கையோடு முயற்சி செய். நான் நீ செய்யும் காரியங்களை வெற்றி பெற செய்வேன். நீ எனக்காக என்ன செய்கின்றாய் என்பது எனக்கு தெரியும் தங்கமே. உன் சேவையை நான் மறக்க மாட்டேன். வாழ்க்கையில் எதையாவது இழக்கும் போது எண்ணிக்கும். நீ இழந்ததை விட சிறப்பான ஒன்று உனக்கு தரப்போகின்றேன் என்று நம்பிக்கையை மட்டும் இழக்காதே. உனக்குள் பல திறமைகள் இருக்கின்றது. உன்னை நீ உணர்ந்து கொள். சாதிக்கப் போகின்றா. உன்னுள் இருக்கும் நான் அதற்கு கண்டிப்பாக உதவி புரிவேன். குழந்தையே, நீ போகும் பாதையில் மிக மோசமான மிருகங்கள் வரலாம், மோசமான மனிதர்களும் வரலாம். எதை கண்டும் அஞ்சாதே. தைரியமாக உன் இலக்கை நோக்கி போய்கொண்டே இரு. நான் அவர்களை தூக்கி வீசி பந்தாடுவேன். சாது மிரண்டா காடு கொள்ளாது என்பதை நீ அவர்களுக்கு காட்டும் தருணம் வந்துவிட்டது. உன் இலக்கை நோக்கி போய்கொண்டே இரு. எல்லாம் நான் பார்த்துக் கொள்வேன். நீ உன்னுடைய கடமைகளை செய். உன் காரியம் கைகூடும். நிம்மதியும் வெற்றியும் நிச்சயம் உன்னை தேடி வரும். நம்பிக்கையோடு செயல்பட்டு கொண்டே இரு. என் மீது நம்பிக்கையுடன் இருப்பவர்களை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறும். நீ அனைத்தையும் கடந்து கொண்டிருக்கின்றாய். எனக்கு தெரியும் தங்கமே, நான் இருக்கின்றேன். நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. ஒருமுறை நீ என் பாதங்களில் பணிந்து விட்டால் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. கண்டிப்பாக உன் தேவைகள் பூர்த்தி செய்யப்பட்டு என் ஆசீர்வாதங்களுடன் வந்தடையும் நாள் தொலைவில் இல்லை, மிக மிக அருகில் வந்துவிட்டது. உனது கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை கண்டிப்பாக நிறைவேற்றி தருவேன். வாழ்க்கையில் வரும் அனைத்து கஷ்டங்களும் நிரந்தரம் இல்லை. ஆகையால் கவலைப்படாமல் மகிழ்ச்சியோடு இருக்க பழகிக்கொள். குழந்தையே, உன் மன நிம்மதியே எனக்கு முக்கியம். உன்னை என் கண்கிமை போல் காப்பேன். கவலைப்படாதே. தைரியமாக இரு. எல்லாவற்றையும் இந்த சாயி பார்த்துக் கொள்வேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றது. நான் இருக்க பயங்கேன். கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்ற முன்னினைவில் உன் சாயப்பா.